ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மணி ஏர்னிங் சேனல். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கம்பெனியோட நேம் கேட்டினா ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி. ஓகேங்களா, இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது இந்த கம்பெனி. ஸோ ஒரு 15 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் முறையில் பார்த்தீங்கன்னா பொருள் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுவும் நீங்கள் வெறும் 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல ஒரு சோபா, டிவி, இந்த மாதிரியான கிரைண்டர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த டோக்கனை வந்து இதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ டோக்கன் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த டோக்கனை வந்து நீங்கள் எப்படி வாங்குறது, நீங்கள் எப்படி நீ இந்த ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வரும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். லெவல் கிரேடு ஏலையும் கிரேடு பிலையும் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 கிரேட் இருக்குது, ஏபிசி. ஓகேங்களா, இந்த 3 கிரேட்லேயே நம்ம 2 கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா, இதில் நீங்கள் எப்படி ப்ராடக்ட் பை பண்ணுறங்கிறது நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ஆன் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிரேட் இருக்குது. ஏ கிரேடில் நீ இந்த டோக்கன் வேணும்னா நீங்கள் 100 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். பி கிரேடோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 350. சி கிரேட் டோக்கன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1500. ஓகேங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ கிரேடில் உள்ள டோக்கனுக்கும் பி கிரேட் உள்ள கிரேட் டோக்கனுக்கும் சி உள்ள கிரேட்டுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நீ அமௌண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ராடக்ட்டையும் உங்களோட லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான சோபா இது மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. இதோட நான் இதில் பார்த்தீங்கன்னா ஏ கிரேடில் என்னென்ன பொருள் இருக்குது, பி கிரேடில் என்னென்ன பொருள் இருக்குங்கிறது நான் உங்களோட டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் நான் எனக்கு தெரிஞ்சதை நான் ஒன்று சொல்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா A1 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ், A2 வந்து பார்த்தீங்கன்னா கட்டில், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் ஓரளவு வந்துன்னா தெரிஞ்ச நான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நான் எல்இடி டிவி, ஸ்பீக்கரு, ஹோம் தேட்டரு, அப்புறம் மொபைலு, கிரைண்டரு, அப்புறம் சேரு, அப்புறம் சைக்கிள். ஓகேங்களா, கிட்ஸ் சைக்கிள் தான். ஏஜ் 2லேருந்து 5 முடி ஓட்டுறவங்களுக்கு ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சேரு, குத்துவலுக்கு 2, இந்த மாதிரியான எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்வு, அப்புறம் சோபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வாட்டரு, அப்புறம் டைனிங் டேபிள், ஃபேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் சைக்கிள், பேபி சைக்கிள், அப்புறம் ஸ்டவ்வு, அப்புறம் சோபா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிளு, அப்புறம் ஸ்டவ்வு, அப்புறம் வெள்ளி காயின்ஸு, அப்புறம் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸும் கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது நீ பை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, கீழே பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, சார்ஜ்னு போட்டு கீழே பார்த்தீங்கன்னா நீ பண்ணுற ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா சார்ஜ் அங்கேயே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட் தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சார்ஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி கிரேட் பியில் பார்த்தீங்கன்னா சேரு, அதே மாதிரி அதோட கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியான இதாக கொடுத்துட்ருப்பாங்க. எல்இடி டிவி, ஸ்டவ்வு, டைனிங் டேபிள், பீரோ, சேரு, கட்டில், அப்புறம் ஸ்பேஸ் கண்ணாடி, மிக்சி, சைக்கிள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளி காயினு, டேபிள், கோல்டு காயின், அப்புறம் ஏர் கூலரு, ஃபேனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு போட்டுக்கிறதுல பார்த்தீங்கன்னா நீ 2 பொருள் தந்துடுவாங்க. ஓகேங்களா, இங்கே சைக்கிள், அதுக்கப்புறம் மின்னல் வாட்டர் அந்த இது பண்ணுறது, ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் சோபா, அதே மாதிரி தான் ஏர் கூலர். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா பி கிரேடு நீங்கள் வெறும் 350 ரூபா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், நீங்கள் எல்இடி டிவி இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா பி கிரேடு. அதுக்கப்புறம் சி கிரேட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, கோல்டு காயின், வாட்ச்சு, ஸ்மார்ட் ஃபோனு, அது மாதிரி 3 உள்ள பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா, சோபா, வெட்டன் சோபா. ஃப்ரெண்ட்ஸ், அதே பார்த்தீங்கன்னா இங்கே 40 இன்ச் எல்இடி டிவி, ப்ளஸ் ஹோம் தேட்டர்னு பார்த்தீங்களா. இது நீ 2மே தருவாங்க. இப்போ C10 நீ சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் உள்ளது எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா, அப்புறம் கிரேடு சார்ஜரு, பேட்ரி, வாட்ஸ்அப் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சியோட புக்கு. ஓகேங்களா, இந்த புக்கில் நீ ஓப்பன் பண்ணால் போதும், அவங்க எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கனோட ப்ராடக்ட் பார்த்துருப்போம். இப்போ இந்த டோக்கன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிரேடு ஏ. ஓகேங்களா, ஏ, அப்புறம் பி, அப்புறம் சி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஏ கிரேடோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. பி கிரேடோட டோக்கன் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. சி கிரேடோட பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஓகேங்களா,
ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் டோக்கனோட ரேட்டு. நீங்கள் ஏ கிரேடில் டோக்கன் வேணும்னா நீங்கள் வந்து 100 இன்வெஸ்ட் பண்ணால் போதும். பி கிரேடில் டோக்கன் வேணும்னா நீங்கள் வந்து 350 இன்வெஸ்ட் பண்ணால் போதும். அதே சி கிரேடில் வேணும்னா நீங்கள் 1500 இன்வெஸ்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட். ஓகேங்களா உங்களுக்கு ஏ கிரேடில் வேணுமா 100 போதும், பி கிரேட்னா 350, சி கிரேட்னா 1500. நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மட்டும்தான். ஓகேங்களா ப்ளஸ் டெலிவரி சார்ஜ். ஓகேங்களா நீங்கள் வந்து உங்களோட பொருளோட தகுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட டெலிவரி சார்ஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஒரு சில பொருளுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா அதே மாதிரி ஒரு நீ வந்து ஸோ கொஞ்சம் பெரிய பொருளை எடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து டெலிவரி சார்ஜ் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜ் நீங்களும் போட்டுக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் கூடிய அமௌண்ட்டு ப்ளஸ் டெலிவரி சார்ஜ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு ப்ளஸ் டெலிவரி சார்ஜ். ஓகேங்களா அவ்வளோதான். நீங்கள் 100 கட்டினா தான் ஸோ ப்ராடக்ட் கிடைக்குமா கிடைத்தீங்களா ஸோ 100% கிடைக்கும். ஓகேங்களா நீங்கள் வெறும் 100 கட்டினா மட்டும் போதும் ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். அதுலாம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மள்கிட்ட ஜாயின் பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆஃபர் கொடுக்கலான் இருக்கோம். அது என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா ஸோ சிக்கு மட்டும் இந்த ஆஃபர் கிடையாது. ஓகேங்களா நீங்கள் ஏக்கும் பிக்கும் ஸோ இதோட ஆஃபர் வந்து உண்டு. ஏக்கில் ஜாயின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 100 கட்ட தேவை கிடையாது. ஓகேங்களா வெறும் நீங்கள் வந்து 75,000 மட்டும் நீங்கள் வந்து கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பி கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா 350 கட்ட தேவையில்லை, வெறும் 300 மட்டும் நீங்கள் வந்து கட்டினா போதும். ஸோ 50 டிஸ்கவுண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்பெனியில் செலவு கொடுக்கல, என்னோட செலவு தான் கொடுக்குறேன். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேன்சல் கிடையாது, பேமெண்ட் ரீஃபண்டும் கிடையாது. இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஜாயின் பண்ணால் தான் உங்களோட அட்ரஸுக்கு நீங்கள் வந்து வந்துடும். ஓகேங்களா இதில் வந்து ரிட்டர்ன் பண்ணுறது ரீஃபண்ட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் கட்டி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டே கிடச்சிடும். ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து முக்கியமான கேட்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஏ கிரேடில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து ஒரு 5 பேர்த்த நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா இதே நீங்கள் வந்து பி கிரேடில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 4 பேர்த்த நீங்கள் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே சி கிரேடில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 3 பேர்த்த ரெஃபர் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 5 ரெஃபர் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸோ ப்ராடக்ட் வாங்க முடியும். அதே பி கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் பண்ணணும், சி கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் பண்ணணும். ஓகேங்களா இது நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஸோ இந்த டோக்கன் நீங்கள் பிடிச்சி போய் வாங்கிறீங்க அப்படி மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஸோ சொல்லுங்கள், இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஸோ உங்களோட டோக்கனை வந்து எழுதி கம்பெனிக்கு அனுப்புனா போதும். ஸோ அவங்க வந்து இந்த டோக்கன் வாங்குறப்ப உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி என்ன மாதிரியான ஒர்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஸோ நீங்கள் ஏ கிரேடில் வந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எனக்கு வந்து 100 பேமெண்ட் 75 பேமெண்ட் சென்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் வந்து ஏ கிரேடில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 75 பேமெண்ட் சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸை நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் சென்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஒரு 5 டோக்கன் வரும். ஓகேங்களா உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டோக்கன் வரும். அந்த 5 டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 500 கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா ஸோ அந்த 500 பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நான் சொன்னேன் பார்த்தீங்களா 5 ரெஃபர் பண்ணுங்கிறது நீங்கள் ஒரு 5 சேர்த்துடுறப்ப அந்த 5 டே 100 வாங்கினீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்த அந்த 500 உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா அந்த 5 பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கும், டோக்கன் இருக்கும். அந்த டோக்கனில் நீங்கள் அந்த 5 பேரோட அட்ரஸை நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கம்பெனிக்கு அனுப்புனா போதும். ஸோ கம்பெனிலேருந்து அவங்கள ஒரு 5 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ டோக்கன் போகும். ஓகேங்களா நீங்கள் சேர்த்து விட்ட அந்த 5 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்து ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனி சொன்னால் போதும் உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக சொல்லணும்னா இதுக்கு மேலே வந்து சிம்பிளாக சொல்ல முடியாது. ஜஸ்ட் நீங்கள் 100 கட்டுறீங்க, நீங்கள் டோக்கன் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஒரு 5 டிஜிட் 4 டிஜிட் கோடு போகும். அந்த கோடு நீங்கள் எடுத்து நீங்கள் கம்பெனிக்கு சொன்னால் போதும். கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ப்ராடக்ட் கொடுத்துருவாங்க. ப்ராடக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரிசீவ் ஆன ஸோ சோபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கணும். ஓகேங்களா ஏன்னா ஸோ மற்றவங்கள நான் வந்து சொல்கிறத விட எனக்கு இன்னைக்கு ரிசீவ் ஆன ப்ரூஃப் தான் இது. ஓகேங்களா அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு சோபா வந்து வெறும் 100 மட்டும் கிடச்சிருக்கு. ஓகேங்களா ஏன்னா நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பாங்க இது வந்து கிடைக்காது நம்பாத, ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஓகேங்களா இந்த மாதிரி 100 சொல்லி சீப்பாக சொல்லி ஸோ ஏமாற்றிடுவாங்க அப்படிங்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்களும் ஸோ அதெல்லாம் நம்பாமல் இதில் நீங்கள் வந்து வெறும் 100 டோக்கன் பை பண்ண போதும் உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு மாறின இந்த ரிசீவ் ஆனது. ஸோ இந்த ஷோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக பாருங்கள், எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட சோபாங்கிறது நான் வந்து கிடைக்குமாங்கிறது ஒரு டவுட்டில் இருந்தேன், ஆனால் பக்காவாக இருக்குது. ஓகேங்களா இந்த சோபா யாருக்கெல்லாம் வேணும், சோபா ஃப்ரிட்ஜு ஏசி ஸோ இந்த மாதிரியான டிவி யாருக்கெல்லாம் வேணுங்கிறவங்க எனக்கு மறக்காமல் ஸோ டோக்கனை பை பண்ணுங்கள். ஸோ ஆஃபரை ஸோ நீங்களும் க்ளைம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸோ லைக் பண்ணி தெரிவிக்க விட்டுருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.